கையாட்டு கைக்கு என்ன வரும் நீந்து இப்படி கையாட்டு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு டயர்லாம் பிடிக்க கூடாது இது பெருசா காலை 8 மணிக்கு சரியான ஹைட் மாமா நீங்க ஆன்ல நிக்குது சரி இப்போ நான் சர்ச் பண்றேன் டயர் இங்க பிடிக்காத டயர் விடு டயர் விடு டயர் விடு டயர் பிடிக்காம நீ சேர்ந்து ஹாய் ஐயடி நானே திரும்பி வரேன் கை இல்லற இங்க பாரு இப்படி இல்ல கேத்ரின் என்ன பண்ற நீ ஹாய் கால் வலிக்குது